ஊத்தாம்பாறை கருப்புசாமி கோயிலுக்கு எப்படி போகணும்? எங்க திரும்ப தேவையா? எத்தனை கிலோமீட்டர்? நேராவா? வலது பக்கம் ஒரு பக்கம் திருமணமே பெரியாத்து கோம்பைக்கு போக அப்படி போக தேவையாண்ணா? சரி. ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரிங்க, ஒரு 1 வீக்காக கேப் ஆகி போச்சு. அதனால் விளாக் வீடியோ எதுவும் போட முடியல. நானே வெளியே எங்கேயாவது போய் ட்ராவல் பண்ணி விளாக் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சாலுமே எங்கேயுமே விட மாட்டாங்க. போகிற இடத்துல அடிச்சு தான் துரத்துறாங்க. இது ஓப்பன் இல்லை, இது ஓப்பன் இல்லை, ஓப்பன் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நானும் இந்த கேரளா ஓப்பன் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்கேன். வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இப்போ கொரோனா கேசஸ் ரொம்ப நிறைய ஆகிட்டு இருக்காமா. ஸோ வீக் டேஸில் வந்து அங்கே வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. வீக்கெண்டில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க, போகவே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு சூப்பரான இடம் மாட்டுச்சு. அதுவும் நம்ம தேனி பக்கத்துலேயே தான். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று வந்திருக்கும், பெரியாத்து கோம்பை அப்படின்னு ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த ஃபால்ஸ்க்கு போகிற ரூட் தான் இது. ஆனால் இதுலேயும் கொஞ்சம் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வழி தவிர நிறைய வாய்ப்பு இருக்குது. வழி தவறுனீங்க அவ்வளோதான், ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே தான் போவீங்க. இது அந்த ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடிமெட்டு போகுமாமா. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோலேயே நேவிகேஷன் சொல்லிட்டு தான் வருவேன். ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு டேர்னிங்கை மிஸ் பண்ணால் கூட நீங்கள் வேறு ஏதோ ஒரு இடத்துல தான் போய் முட்டிட்டு நிற்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோ பண்ணுறதுக்கு. அஸ் யூஷுவல் ரொம்ப பேசுகிறேன்ல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம போகிற இடம் எதுனா ஊத்தாம்பாறை ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. பட் ஆனால் இதுதான் இதோட கரெக்டான பேரா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் இந்த ஃபால்ஸ் போயிட்டு இருக்கிறப்போ நிறைய இடத்துல வந்து நின்று கேட்டுட்டு தான் போனோம். அப்படி கேட்குறப்போ ஒரு சில பேர் இந்த பக்கம் அருவி இருக்குன்றாங்க, ஒரு சில பேர் இல்லை அப்படின்றாங்க. ஒரு சிலர் இதுக்கு வேற வேற பேர்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதிகமான பேர் சொன்னது வந்து ஊத்தாம்பாறை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதையே நான் சொல்கிறேன். ஊத்தாம்பாறை ஃபால்ஸ்க்கு நம்ம இந்த வீடியோவில் போகிறோம். இந்த ஃபால்ஸ்க்கு எப்படி போகணும் அப்படின்னா, நீங்கள் போடியிலேருந்து போடிமேட் வரும்போது இந்த கோவில் தெரியும். இந்த கோவில் தான் நான் முதையே காமிச்சிருப்பேன், பெரியாத்து கோம்பைக்கு போகணும் அப்படின்ட்டு. அந்த கோவிலேருந்து ரைட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. பட் ஆனால் அங்கங்கே நிறைய டேர்னிங்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம போக போக அந்த வேலை வீடியோலேயே பார்ப்போம். இந்த இடம் ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. போடியிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான். நாங்கள் அந்த கோயிலேருந்து போயிட்டே இருந்தோம். எங்களுக்கு ரூட்டு தெரியலையா, ஸோ அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டுட்டு தான் போனோம். ஊத்தாம்பாறை கருப்புசாமி கோயிலுக்கு எப்படி போகணும்? நேராவா? ஒரே ரோடா? வலது பக்கம் திரும்பணுமா? குளத்துக்கு வலது பக்கம் திரும்பணும். சரி. அங்கேருந்து சின்ன பொண்ணுக்கிட்ட வழியை கேட்டுட்டு வண்டியை விடுறா அப்படின்னு கிளம்பணும். இருந்தாலும் ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருந்தது, அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லியிருக்குமா அப்படின்னு. எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே அப்படின்னு அங்கே இருந்த ஒரு அண்ணா கிட்ட மறுபடியும் வழி கேட்டோம். ஊத்தாம்பாறை கருப்புசாமி கோயிலுக்கு எப்படி போகணும்? எங்க திரும்ப தேவையா? எத்தனை கிலோமீட்டர்? நேராவா? வலது பக்கம் ஒரு பக்கம் திருமணமே பெரியாத்து கோம்பைக்கு போக அப்படி போக தேவையாண்ணா? சரி. சந்தேகப்பட்டது சரியா போச்சு. அந்த சின்ன பொண்ணு சொல்ல வழியில போயிருந்தா அப்படின்னா நம்ம மறுபடியும் பெரியாத்து கோம்பை இல்லை சோலையூர் ஃபால்ஸ்க்கு தாங்க போயிருப்போம். நீங்கள் அப்படியே நான் சொன்ன ரோட்டில் வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் ஒரு கட்டு வரும். அந்த பக்கம் போயிடாதீங்க, ஏன்னா அந்த பக்கம் போனால் அது சோலையூர் ஃபால்ஸ் போயிடும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த டீ கடை தெரியும். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இங்கேயே வாங்கிக்கோங்க. இதுக்கு அடுத்து எந்த கடையுமே கிடையாது. நாங்கள் அந்த டீ கடையில் தான் நின்று வழி கேட்டுட்டு அதுக்கடுத்து கன்டினியூ பண்ணோம். அந்த டீ கடையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோவில் வந்து தெரியும். இது ஒரு லேண்ட்மார்க்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா ஊத்தாம்பாறை கருப்புசாமி கோயிலை வந்து ரீச் பண்ணிடலாம். பட் ஆனால் கொஞ்சம் தூரம் தான் தார் ரோடு இருக்கும். அதுக்கடுத்து ரோடு கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்கும். ஸோ பைக்கில் வர்றவங்க கேர்ஃபுல்லாக வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ரோட்லலாம் வரும்போது வேகமாக போகாதீங்க. ஏன்னா
2 சைடும் ஃபுல்லா மாங்காய் தோப்பு இருக்கிறதால கீழே நிறைய மாங்காவா சதறி கிடக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ணுங்க. தார் ரோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் இப்படி தாங்க இருக்கும், ஒரு 100 மீட்டர் இப்படி இருக்கும். ஸோ டிரைவ் பண்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ணுங்க, ஏன்னா பயங்கரமா வலிக்கி விடும். அப்புறம் அந்த ஆஃப் ரோட்லயே அடிச்சு பிடிச்சு வண்டி ஓட்டிட்டு வந்தா உங்க ரைட் சைட்ல இப்படி ஒரு அழகான ஒரு கருப்புசாமி கோயில் இருக்குங்க. சுத்தி பார்த்தா ஃபுல்லா மாந்தோப்பு. என்னடா இவன் ஒரு வீடியோலயும் இதே சொல்றானே நினைக்காதீங்க. நீங்க இந்த இடத்துக்கு வந்து பாருங்க, உங்களுக்கே இந்த பீஸ்ஃபுல்லான மைண்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு வரும்போது மேப் ஒர்க் ஆகல அப்படின்னா இந்த கோயிலை லேண்ட்மார்க்கா வச்சுக்கோங்க. ஊத்தாம்பாறை கருப்புசாமி கோயிலுக்கு எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே வந்துருங்க. அப்புறம் அந்த கோயில இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூட் போவோம். இதுல 2 ரூட் போவோங்க. ஒன்னு வந்து நடந்து போற மாதிரி இருக்கும், இன்னொன்னு வந்து கொஞ்சம் மேடும் பள்ளமா பைக்ல போற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க பைக்ல போற மாதிரி இருக்க ரூட்ல போங்க, நடந்து போற மாதிரி இருக்கிற ரூட்ல போயிடாதீங்க, ஏன்னா அது எங்க போகணும்னு எனக்கே தெரியாது. அப்புறம் கமெண்ட்ல வந்து என்னதான் திட்டுவீங்க. அதுக்கடுத்து ஒரு 500 மீட்டர்ஸ் ரோடு குண்டும் குழியுமா தான் இருக்கும். ஆனா நீங்க போற இடம் செமையா இருக்குங்க. நீங்க வெறும் மண் ரோட்ல தான் போவீங்க, சுத்தி பார்க்கறதுக்கு இடம் சூப்பரா இருக்கும். நீங்க சுத்தி பார்த்துட்டே பைக் ஓட்டிட்டு போகலாம், செம அழகா இருக்கும். ஆனா பாத்துங்க, சுத்தி பார்த்துட்டே வேற எது மேலேயாவது போய் மோதிராதீங்க. அவ்வளவுதாங்க, நம்ம டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டோம். இதுக்கடுத்து ஆக்சுவலா பைக்ல போகலாம். நீங்க பைக் இங்கேயே பார்க் பண்ண வேண்டிய தேவையில்ல. நாங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால ஓகே இதுக்கு மேல போக முடியாதோ அப்படின்னு நினைச்சு பைக் இங்கேயே போட்டுட்டு போயிட்டோம். ஆனா இதுக்கு அடுத்து மேல போறது வந்து கொஞ்சம் ரிஸ்கி தான், பைக் ஓட்டிட்டு போறது. ஏன்னா ஏன்னா அது ரோடே கிடையாதுங்க. ரோடாவது மோசமா இருந்தா பரவாயில்ல, ஆனா அது ரோடே கிடையாது. அது உங்க இஷ்டம் தான், நீங்க பைக்ல போறதுனா பைக்ல போகலாம், இல்ல பைக் எங்கேயே போட்டுட்டு நீங்க நடந்து போறதுனாலும் நடந்து போகலாம். பைக்கை வந்து பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு அப்படி நடக்க போகிறோம். மேற்கொண்டு 2 பேர் வந்திருக்காங்க போல். இங்கே பைக் பார்க்கிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது பார்க்கிங் கிடையாது, ஆக்சுவலாக ஒரு இடம் தான். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ச் வரும். இந்த வெள்ளை ஆர்ச் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கேட்டு மாதிரி இருக்கும், அந்த பக்கம் போகக்கூடாது, அடித்து துரத்திடுவாங்க. ஏன்னா அது அவங்க இடம். நம்ம அப்படியே இந்த பக்கம் இருக்கிற பாதையில் நடக்க வேண்டியதான். நானும் நம்ம எக்ஸ்ப்ளோரர் லிங்கேஷும் 2 பேரும் தான் வந்திருக்கோம். அவர் இப்போ தான் ஏதோ ஒரு பாறைக்குள்ளேருந்து எந்திரிச்சு இப்போ தான் வந்தார். அப்புறம் அந்த பாதை போகிற போக்கிலேயே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இடையில ஒருத்தர் வந்தாருங்க, அவர்கிட்ட கேட்டோம் எங்க அருவி இந்த பக்கமாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு அவர் எது அருவியா, இங்கே அருவிங்கிறதே கிடையாதுப்பா அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டா ஆமாப்பா இந்த பக்கம் ஒரு அருவி இருக்குது அப்படின்னாரு. இந்த பாதை எங்கே போதோ அதை நோக்கி நடந்து போங்க, நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னாரு. அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே கிளம்பணும். அப்புறம் அந்த பாதையில ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருந்த நம்ம எக்ஸ்ப்ளோரர் லிங்கேசன் ஒரு இடத்துல நின்று திடீர்னு ஆனந்தமா கத்துனாரு. என்னடா எதுக்குடா கத்துற அப்படின்னு போய் பார்த்தா எதையோ கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. அருவியை கண்டுபிடிச்சாரோ அப்படின்னு நினைச்சு ஓடி போய் பார்த்தா அவர் கண்டுபிடிச்சது வெறும் பாறையும் ஆறையும் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. பட் அவர் கணிச்சது சரிதாங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஆக்சுவலா இந்த இடத்துல இருந்தா நீங்க தெளிவா கவனிக்கணும். இந்த ஆறு பக்கத்திலேயே ஒரு வழி போகும், அந்த வழி நீங்க தயவு செய்து போயிடாதீங்க, ஏன்னா அதுதான் உங்களை கேரளா கொண்டு போயிடுவோம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டா மேலே ஏறிட்டே போயிருந்தீங்கன்னா. ஏன்னா நாங்கள் அப்படி தான் போனோம், ஸ்ட்ரெயிட்டாக மேலே போயிட்டோம். அதுக்கடுத்து டவுட் வந்து மறுபடியும் கீழே இறங்கி வந்தோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த ஆறு மேலே இந்த பாறைலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாறை மேலே தான் ஏறி போகணும். ஒரு 500 மீட்ரு போகணுங்க, ஒரு 500-600 மீட்ரு போகணும். இந்த பாறை மேலேயே ஏறி நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அருவிக்கு ரீச் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இன்னொரு வழி இருக்காமா, ஏதோ நடப்பாத வழி போனால் சுற்றி நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அதில் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. மேபி உங்களுக்கு யாருக்காவது அந்த பாதை தெரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் அந்த பாறை வழியே நடந்துகிட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த பார்ப்பீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது யாருக்குமே தெரியாமல் இருக்கிறதால தான் இவ்வளோ அழகாக இருக்கா என்னன்றது தெரியலங்க. செம்ம லொக்கேஷனுங்க, சூப்பராக இருந்தது. ப்ளஸ் இதில் இன்னொரு விஷயம், இங்கேயே கிட்டத்தட்ட 3 இடத்துல குளிக்கலாம் நீங்கள். முன்னாடி குட்டியாக ஒரு ஃபால்ஸு, அடுத்து சென்டரில் வந்து ஒரு குன்று மாதிரி இருந்தது. உங்களுக்கு கடைசியாக ஒரு பெரிய ஃபால்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் லாஸ்ட்டில் இருக்கிறது. அது ஆழங்க, ஒரு ஆள் மட்டும் ஆழம். ஸோ உங்களுக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னா தாராளமாக போங்க. இன்கேஸ் உங்களுக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னா நீங்கள் முன்னாடி இருக்கிறதுலே குளிச்சிருங்க. நீச்சல் தெரியாமல் போய் தயவுசெய்து அதில் ரிஸ்க் எடுத்துடாதீங்க, ஏன்னா அங்கே கொஞ்சம் ஆள் அதிகம். வாரம் 5 நாள் ஐடியில் சிஆரில் ஒர்க் பண்ணிட்டு வீக்கெண்டில் இந்த மாதிரி ஒரு செம்மையான பிளேஸ்க்கு போய் என்ஜாய் பண்ணுற சுகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அனுபவிச்சாதாங்க புரியும். இங்கே மீனெல்லாம் பயங்கரமாக இருக்குது, மீன் நண்டு இதெல்லாம் ரொம்ப நிறையாவே இருக்குது. நீங்கள் தண்ணியில் குளிக்கிறப்போ நிறைய பார்க்கலாம். பார்த்துங்க, நண்டுகிட்ட கடி வாங்காமல் இருங்க. நம்ம எக்ஸ்ப்ளோரர் ஆல்ரெடி வாங்கிட்டாரு, அதனால தான் சொல்கிறேன்.
பாறை வழுக்குதா? டேய் எவ்வளோ தூரம் இருக்கு ஆழம்? அப்புறம் வீடியோ எடுத்தது போதும், வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு தண்ணியில் குதிச்சு ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஆழமாடா? ஆழம் இவ்வளோ தூரம் வந்து சமைச்செல்லாம் சாப்பிட்ருக்காங்கங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் இந்த லொக்கேஷனுக்கு வரணும்னு நினச்சிங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்க வரும்போது ப்ளீஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாங்க. ஏன்னா பாறை எல்லாமே வழுக்கும். நீங்க இந்த ஃபால்ஸ்க்கு வர்றதும் ஃபுல்லாவே பாறையை கிராஸ் பண்ணி தான் வரணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க. நீச்சல் தெரியாம தண்ணிக்குள்ள இறங்காதீங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததா? இந்த இடம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. டாடா, பபாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்றேன்.